மாதிரி டென்னுக்குள்ளே ஏதோ நடந்து போன மாதிரியே இருந்துச்சு ரைட் சைடில். நீங்கள் சன்செட் எடுக்கலான்னு பிளான் பண்ணி வந்து வலிக்கு வந்து இப்போ கோப்ரோவை மிஸ் பண்ணிட்டேன். ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாப்பாரப்பட்டியில் இருக்கிற சஞ்சீவராயன் கோயிலில் தான் இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 800 வருஷம் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. பட் நம்ம இந்த கோயில் இன்றைக்கி சாமி கும்பிட வரல. இன்றைக்கி இங்கேருந்து பார்த்திங்கன்னா அங்கே பயங்கரமாக இந்த மலைக்கு மேலே ஒரு உச்சி இருக்குது. அந்த உச்சியில் போய் நைட்டு டென்ட் கேம்ப் பண்ண போகிறோம், ஃபயர் கேம்ப் பண்ண போகிறோம், சன்செட்டை பார்க்க போகிறோம். அடுத்த நாள் காலையில் நமக்கு சன்ரைஸும் இங்கே தான். இந்த எக்ஸைட்மெண்ட்டுக்காக தான் நான் பல நாள் வெயிட் பண்ணிருந்தேன். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப நாள் இது வந்து நினச்சிட்டே இருந்தேன், இது பண்ணணுன்ட்டு. அதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி தான் கிடச்சது. வேறு லெவலில் ஒரு வெறித்தனமான என்ஜாய்மெண்ட் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். ட்ரெக்கிங் வரும்போது மெயினாக நம்ம மைண்டில் வச்சுக்க வேண்டியது ஷூ போட்டு வரணும். ஏன்னா கீழே நிறைய பூச்சிங்க இருக்குது. அது கடிச்சா உடம்புலாம் அரிக்க ஆரம்பிச்சிடும். அண்டு உடம்பு ஃபுல்லாக கடி மாதிரி வந்துடும். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாதி மலை ஏறிட்டோம். ரோடெல்லாம் ரொம்ப செங்குத்தாக இருக்குது இங்கே வழியெல்லாம். அதனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சன்செட்டை பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல. அது இல்லாமல் க்ளவுட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், க்ளவுட்ஸ் எல்லாம் ரொம்ப டார்க்காக வந்துட்டுருக்கு. லைட்டாக சாரலும் அடிக்குது. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மேலே போனோம். சாப்பாடு, இந்த ட்ரெக்கிங் எக்யூப்மெண்ட்டு இதெல்லாம் தூக்கிட்டு ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் முடிஞ்சால் மலை ஏறும் போது வெயிட்டெல்லாம் எவ்வளோ கம்மியாக எடுத்துகிட்டு வர முடியுமோ அவ்வளோ கம்மியாக எடுத்துகிட்டு வாங்க. பட்டு போகிறோம். என்ன நடந்தால் புயல் அடித்தாலும் சரி, டென்ட் கேம்ப் போடுறோம், ஃபயர் கேம்ப்பு போட முடியாதே. பட் பிரபா தைரியமாக சொல்கிறோம் ஃபயர் கேம்ப் போடலான்ட்டு. ஆமாம் ஆமாயா, மழை பெஞ்சு அங்கே வந்து ஒழிச்சிக்கலாம். இங்கே குகை மாதிரி ஒன்று இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, கரெக்டாக ஒருத்தவங்க உட்காந்து தியானம் பண்ணலாம், அந்தளவுக்கு இருக்குது. இந்த மலையை பொறுத்த வரைக்கும் நம்ம கரெக்டாக போயிட்டுருக்கோமாங்கிறது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த கொடி வழியில் போயிட்டுருக்கோமோ அங்கே இந்த மாதிரிலாம் மார்க் இருக்கும். இந்த மார்க்கு நீங்கள் ஐடென்டிஃபிகேஷன் வச்சு ஏற ஆரம்பிக்கலாவே மேலே டாப்பில் ரீச் பண்ணிடலாம். மழை வேறு வருது, ரொம்ப க்ளவுட் இறங்கிச்சு. வாங்க போகலாம். அனுபவிச்சு ஆகணும், என்ன வருதோ. இப்போ ஃபயர் கேம்ப் பண்ணுறதுக்கான சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா மழை நல்லாவே இப்போ தூரல் போட ஆரம்பிச்சிச்சு. க்ளவுடெல்லாம் ஹெவியாக இறங்கியிருக்கு. பட் முன் வச்ச காலை நம்ம எனக்கு பின் வைக்கக்கூடாது. அப்பா கீழே இருந்து கிளம்புன கோயில் பாருங்க, அங்கே இருக்கு. டயர்டாகிட்டேன்னு அர்த்தம். ஹரிஷ் வந்து ஹரிஷோட ஹார்ட் பீட்டை தொட்டு பார்க்க சொல்கிறான். செத்துருவையா மக்களே, கேட்டுக்கோங்க, வலி ரொம்ப முக்கியம். இங்கேருந்து கொஞ்சம் வலி மாறிட்டால் கூட கொக்கி முள்ளுன்னு சொல்லுவாங்களா, அதாவது உடம்பு ஃபுல்லாக
நம்ம அந்த இது செடி மாதிரின்னு நினச்சி உள்ளே போவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற முள் ஃபுல்லாக நம்ம உடம்புல மாட்டிக்கும். மாட்டிக்கிச்சுன்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வழி தெரியாதவங்க ட்ரை பண்ணாதீங்க. பட் கண்டிப்பாக வழி தெரிஞ்ச யாரையாவது கூட கூட்டிகிட்டு வாங்க. மோஸ்ட்லி ஒரு ஜென்ரலான விஷயம் நினச்சிக்கோங்க, ஃபாரஸ்ட்டு ட்ரெக்கிங்கு இந்த மாதிரி எது பிளான் பண்ணாலும் கண்டிப்பாக அந்த இடத்த பற்றி தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இல்லாமல் டெஃபினட்டாக ட்ராவல் பண்ணாதீங்க. அப்புறம் அதுதான் நிலமை. அதனால் எப்போயுமே தெரிஞ்சவங்க கூட போகிறது தான் நமக்கு சேஃபு. நம்ம ஒரு த்ரில்லுக்காக போகிறோம், பட் அதே த்ரில்லு நமக்கு ஆபத்தாக முடிஞ்சிடக்கூடாது. வாங்க போவோம். ஹரிஷ், எனக்கு காம்படிஷனாக தனியாக வீலாக் சேனல் ஆரம்பிச்சிடாத. என்ன பண்ணுறான்னு பாருங்கள். ஹரிஷ் எதையோ கண்டுபிடிச்சிருக்கிறாரு பாருங்கள். நத்தை, ஸ்னைல், இதை பற்றி ஏதாவது கேட்டிங்கன்னா சத்தியமாக ஹரிஷ்க்கு தெரியாது. நான் கீழே உங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் சொன்ன கல் மேலே நாமம் போட்டிருப்பாங்க, அதுதான் வழின்ட்டு. நீங்கள் அந்த வழியை ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் மட்டும்தான் போக முடியும். ஏய், ஒரு செகண்டில் வழி மாறிட்டோன்னா நான் உசுராக போயிடுச்சா? மாடுங்க வந்து இங்கே தான் மேயிற இடம். இந்த மாடுங்க மேயிற இடம்ன்றதுனால எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கும். மாடு எல்லாம் நடந்து நடந்து வச்சுருக்குமா, நம்மளுக்கு வழி கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகிடும். ஒரு செகண்டில் அல்ல இல்லைப்பா, நீ பாப்பா. மேலேயே யானை சாணம் இருக்கும். மேலேயா வியூவெல்லாம் பாருங்க, வெறித்தனமாக இருக்குது. செம வியூங்க இது. கேஷ் ஏற்றிட்டே வருது, போக வேண்டிய தூரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இதுக்கு மேலே லைட் வச்சுட்டு வீலாக கண்டினியூ பண்ணிகிட்டே ஏறணும்னா ரொம்ப நேரம் ஆகிடும். நான் மேலே போயிட்டு 10 கேம்ப் செட் பண்ணுறதுலேருந்து திரும்பி கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். உண்மையிலே ரொம்ப கஷ்டமான ட்ரிப்புங்க இது எனக்கு. முடியலடா சாமி. வேற லெவலுங்க. என் லைஃப்பில் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸு. முள்ளு செடி சுற்றியும். ஆக்சுவலாக இந்த செடி தான் பார்த்தீங்கன்னா அந்த கொக்கி முள் செடி. கீழே நான் ஏறும்போது சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த செடியில் முள் இருக்கிறதே தெரியாது. நார்மல் செடின்னு நம்ம போவோம், ஆனால் மாட்டுச்சுன்னா உடம்புல இருக்கிற சதை ஃபுல்லாக இழுத்துரும். இந்த காட்டை பொறுத்த வரைக்கும் இந்த செடிக்கிட்ட தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வாங்க போகலாம். மலை, இன்னொரு பக்கம் க்ளவுடு. இது சத்தியமாக என் லைஃப்பில் மறக்க முடியாத ட்ரிப்புங்க. இன்னொரு முறை ட்ரெக்கிங் கூப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான். கூப்பிடுவாயா? நீ வரலன்னு வச்சுக்க, வீடு பூந்து தூக்குவாயா? ஸோ க்ளவுடுக்கு ஒன்றுமே தெரியல, அவ்வளோ க்ளவுடு போயிட்டுருக்கு ஃப்ரண்ட்டில். கேனு ஏன் புகை எப்படி போகுதுன்னு பாரியா? ஆமாம் ஆமாம், மேலே வந்துட்டோம் கிட்டத்தட்ட. அப்பயும் இவ்வளோ பனி பெய்து உடம்பு வந்து வேர்த்து தான் வருது. போய் நம்மளுடைய வேற லெவல் ஃபீலிங்க. பிட் ரிஸ்க்கும் கூட. ஹரிஷா, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம டென்ட்டு போடணும், வேறு ஃபயர் கேம்ப் போட்டே ஆகும். ஹரிஷ் ஃபயர் கேம்ப் இல்லைன்னா இந்த மலை மேலே வந்து குதிச்சிருன்னு சொல்லியிருக்கேன். வாங்க என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
கைஸ் இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி. வந்து இப்போ தான் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணோம். ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு டென்ட் கேம்ப் பண்ணலாம் அப்படின்னு இடம் பார்த்தோம். கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இல்லாத மாதிரி தான் இருக்குது. பட் இந்த இடத்துல தான் டென்ட் கேம்ப் இன்றைக்கி பண்ண போகிறோம். இங்கேருந்து வியூஸ் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. இங்கேருந்து சன்ரைஸுமே மற்ற இடத்த விட பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலே ரொம்ப டஃப்பாக இருந்துச்சுங்க. காலைல இப்போ தான் வலி உடம்புல இருக்கிற வழியில் தெரிய ஆரம்பிச்சது. மழை வேறு ஒரு பக்கம் ரொம்ப பழி வாங்கிடுச்சு இன்றைக்கி. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கேம்பிங்கு, ட்ரெக்கிங்கு இந்த மாதிரிலாம் ஏறும்போது கண்டிப்பாக அன்றைக்கி நம்ம போகிற இடத்துல என்ன வெதர்னு பார்த்துட்டு வாங்க. நான் பண்ண பெரிய தப்பு அதுதான். வெதர் பார்க்காம ஏறிட்டேன். பட் ஒரு வழியாக வந்து ரீச் பண்ணிட்டேன். வாங்க டென்ட் கேம்ப் செட் பண்ணுவோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா டென்ட்டு போட்டாச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது. மார்னிங் தான் அதோட வியூ தெரியும். பட்டு பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒழுங்காக வியூ தெரியலன்னு நினைக்கிறேன். நிறைய லைட்ஸ்லாம் பின்னாடி தெரியும். ஸோ வேறு லெவலில் இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு எங்களுக்கு லைவாக. வாங்க இப்போ டென்ட்டை ஓப்பன் பண்ணி உண்மையிலே லைஃப்பில் இப்படி ஒரு நாள் ஆச்சு யாராக இருந்தாலும் வாழ்ந்துடணும். வெல்கம் டு மை ஃபஸ்ட்டு டென்ட் ஹவுஸ். என்னோடய மொதல் டென்ட் ஹவுஸ்க்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறேன். உள்ளே போகிறோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸை என்ஜாய் பண்ணுறோம், சும்மா வெறித்தனம் பண்ணுறோம். வாங்க போகலாம். அதாவது வலது கால் வச்சு போகணுமா? வலது கால் வச்சு போகணுமா? வலது கால் வச்சே போகிறேன். எல்லாருமே வலது கால் வச்சே வாங்க. ஓ காட் ஆண்டவா, இந்த டென்ட் எனக்கு ரொம்ப வருஷமாக வரணும். 2 hours ஜேர்னி. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டோம். சன்செட்டு தான் பார்க்க முடியல. பட் நாளைக்கு காலையில் இங்கே சன்ரைஸ் நம்ம வேறு லெவலில் பார்க்குறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த டென்ட்டுக்குள்ளே இன்னும் ஏதாவது சுவாரஸ்யமாக நடந்தாலும் அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வெறித்தனம் பண்ணுறோம். வாங்க. கைஸ் இப்போ 1:30 மணி. டென்ட்டுக்குள்ளே ஏதோ நடந்து போன மாதிரியே இருந்துச்சு ரைட் சைடில். சன்செட் எடுக்கலான்னு பிளான் பண்ணி வந்து வாழ்க்கை வந்து இப்போ கோப்ரோவை மிஸ் பண்ணிட்டேன்.